Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு தி எக்ஸ்ப்ளோரர் தி எக்ஸ்ப்ளோரர். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரூர் பாலத்தில் நின்றுட்டு இருக்கோம். அதுவும் காலங்காத்தால மணி ஒரு 6:30 மணி இருக்கும். ஏன் இங்கே நிற்கிறோன்னா இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பர்சனல் ஒர்க்கு, அதுக்காக திருச்சி போயிட்டு இருக்கோம். சரி, திருச்சி போயிட்டு ஒர்க்கோடு சேர்த்து நம்ம ஒரு 1 or 2 வீடியோஸ் எடுத்துடலாம், ஒரு 2-3 ஹோட்டல் போயிடலாங்கிறத ஒரு பிளானில் இருக்கோம். இப்போ மணி 6:30, நான் 6:30 மணிக்கு கரெக்டாக கரூர்லேருந்து கிளம்புறேன். ஸோ நம்ம திருச்சி போய் பார்ப்போம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராவல் விளாகாக இருக்கும். ஸோ எல்லோரும் என் கூட கண்டினியூ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். மறக்காமல் நம்ம எக்ஸ்ப்ளோரர் தி எக்ஸ்ப்ளோரருக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா வந்து பெட்டாத்தலை, திருச்சி டு கரூர் அந்த ரோட்டில் வந்து பெட்டாத்தலைங்கிற ஊரில் இருக்குது. இந்த ஊரில் வந்து நாங்கள் இப்போ டீ குடிக்கலாங்கிறதுக்காக நின்றுருக்கோம். ஏன் இந்த ஊர் பர்டிகுலராக சூஸ் பண்ணோன்னா, இது வந்து எங்களோட சொந்த ஊர்னால் எங்கள் அப்பா பிறந்த ஊர். ஸோ அது ஒரு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து டீ குடிக்கிறதுக்காக இங்கே ஐயங்கார் பேக்கரியில் நிறுத்தியிருக்கோம். நான், என்னோட அண்ணன், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர், நாங்கள் 4 பேர் மட்டும் வந்திருக்கோம். ஸோ டீ குடிச்சிட்டு போயிடலான் இருக்கோம். வழியில் பார்த்தீங்கன்னா குளித்தலை கிராஸ் பண்ணி வந்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு அந்த ஊர். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்காலில் தண்ணி ஃபுல்லாக தேங்கி அப்படியே தழும்ப ஓடுதும்பாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் அங்கே நின்று உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக காமிக்க முடியல. ஏன்னா ஆக்சுவலி நமக்கு ரொம்ப டைம் ஆச்சு. ஸோ அதனால தான் நம்ம வந்து நின்று எங்கேயும் பெருசாக பேச முடியல. ஸோ நம்ம போயிட்டு வர வழியில் முடிஞ்சால் டைம் இருந்தால் நம்ம அந்த இடத்துல காட்டலாம். ஓகேவா? இப்போ நம்ம டீக்கு ஆர்டர் கொடுக்க உள்ளே போயிருக்காங்க. வரட்டும், டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்புவோம். சலிக்காம போஸ்ட் கொடுக்குறான் பார்த்தியாவே, அங்கே நிற்கிறோம் நம்ம ஆளு. ஓகே, ஆர்டர் பண்ண டீ வந்துருச்சு. சூடாக இருக்குது. பொதுவாக டீ காஃபிலாம் சூடாகவே குடிக்க மாட்டேன். பட் ஆனால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கா, ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு டீசெண்டான, கரெக்டாக ஒரு ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவு டீசெண்டான டீயாக இருக்குது. அது சூடாக இருக்கனால இந்த கிளைமேட்டுக்கு நல்லா உள்ளே போகுது. உள்ளார அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓகே, இந்த டீயை குடிச்சிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம் திருச்சிக்கு. ஃபைனலாக இப்போ ஒரு 8:30 ஆகுது. திருச்சியை ரீச் பண்ணியாச்சு. எனக்கு பின்னாடி மலைக்கோட்டை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, கொஞ்சம் பொறுமையாக தான் வந்தோம். ரோடு வேறு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ ஸ்லோவாக தான் வந்தோம். சரி, இப்போ நான் திருச்சி ரீச் பண்ணியாச்சு. இப்போ வந்து திருச்சியில் வந்து வசந்த பவன் ஒரு ஹோட்டல், அங்கே வந்து டிஃபன் சாப்பிட்லான்ட்டு சொன்னாங்க. ஓகே, அதனால் இங்கே வந்து சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இது முடிச்சுட்டு ஒரு ஷூட் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Many hours later. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:30 ஆகுது. நான் சொன்ன மாதிரியே வந்து ஒரு கடையில் போய் ஒரு பிரியாணி வீடியோ பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா வந்து இது தெப்பக்குளத்துக்கு கிட்டே இருக்கிற ஐ லவ் திருச்சி, தெரியுதா உங்களுக்கு? ஐ லவ் திருச்சி அதுக்கிட்ட இருக்கேன். இப்போ நம்ம வந்து தெப்பக்குளத்துக்கு உள்ளே வந்து ஏதாவது ஷாப்பிங் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு, அங்கே ஏதாவது வாங்குகிற பொருள் திங்ஸ் ஏதாவது வாங்கணும்னா அதை வாங்கிட்டு நம்ம இன்னொரு வீடியோ இருக்குது. ஸோ அதை எடுக்க போயிடலாம். போகலாமா?
போகலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்து டேரெக்டாக இப்போ தெப்பக்குளம் போவோம். போயிட்டு நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கா, ஃபோன் கவர் வாங்கலான்னு பார்த்தோம். ஸோ ஃபோன் கவர் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் அதை வாங்கிட்டு போவோம். சரி வாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து தெப்பக்குளத்தில் இருக்க கடை வீதிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், எனக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து துணி கடையாக தான் இருக்குது இந்த சைடு ஃபுல்லாக. இந்த சைடு வந்து துணி கடை ப்ளஸ் இந்த ஜுவல்லரி, இந்த சின்ன காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி ஷாப்ஸாக இருக்குது. ஸோ போய் பார்ப்போம் ஏதாவது கிடைக்குதான்ட்டு. நம்ம வந்து தெப்பக்குளம் அந்த கடை வீதிக்கு போய் என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் கவரும் வீட்டுக்கு ஏதோ திங்ஸும் வாங்கினோம். ஸோ அதை வாங்கியாச்சு. வாங்கி முடிச்சுட்டு இப்போது இன்னொரு இடத்துல ஷூட் இருக்குது. ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த ஷூட் வீடியோ வந்து நீங்கள் அடுத்து பார்ப்பீங்க. சரியா? இப்போ நம்ம அங்கே போவோம். 6.5 hours later. டைம் பார்த்தீங்கன்னா 5 o'clock ஆச்சு. நான் அவங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒரு ஷூட் போயிருந்தோம். ஐயோ ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. 2-3 கடைக்கு போயிட்டு வேணாம் இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இழுத்தடிச்சிட்டாங்க. ஃபைனலாக இன்னொரு கடைக்கு நம்ம போய் அங்கே ஷூட் எடுத்து முடிச்சுட்டு நம்ம வரதுக்குள்ளார மணி 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு 1 day ஃபுல்லாக திருச்சியில் இருந்தாச்சு. அவ்வளோ. இப்போ நம்ம டீ கடைக்கு வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு அப்படியே கரூர் கிளம்ப போகிறோம். நீங்கள் அடுத்து 2 வீடியோ வந்து திருச்சி வீடியோஸ் பார்ப்பீங்க. திருச்சியில் இருக்க ஒரு 2 ஹோட்டலில் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விளாக் வேணுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக கொடுக்க பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். நான் உங்களை நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. எப்போவும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் உங்களை நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.